ஹாய், இது வெனஸ்டே மார்னிங் இன்னைக்கு காலையிலேயே பார்சல் பிரிக்க வேண்டிய வேலை தாங்க. ஆதிரன் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சதுலேருந்து அங்கே குழந்தைங்களோட பேக்கெல்லாம் பார்த்துட்டு அவனுக்கும் பேக் வேணும் பேக் வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போல்லாம் எங்கே வெளியே போனாலும் அவனுக்கு இது வேணும் அது வேணும்னு அவனே கேட்க ஆரம்பிச்சிட்டான். சரின்ட்டு ஆதிரனோட அப்பா ஆன்லைனில் ஆர்டர் போட்டாருங்க. அவர் ஒத்த காலில் நின்று பிக்காச்சு பேக் தான் வேணும்னு ஆர்டர் போட்டார். ஆனால் எங்களுக்கு வந்ததோ மிக்கி மவுஸ். நான் ஒன்று நினைக்க கடவுள் ஒன்று தாங்க நமக்கு கொடுப்பாரு. மிக்கி மவுஸ் தான் நமக்கு கிடைச்சதுன்னு சொல்லி ஆதிரனுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. அதை போட்டுட்டு அந்த வாட்டர் பாட்டிலையும் பேக்குள்ளே போட்டு நடக்கணும்னு நடந்துகிட்டே இருந்தாங்க. எது எப்படியோ ஆதிரன் ஹாப்பினா நாங்களும் ஹாப்பி தாங்க. போட்டுக்கோ. யாருக்கு பேக்? யாருக்கு பேக்? இந்த கை ஓட்டு சாமி எடுக்கட்டு. பேக் யாருக்கு? ஆதிரன் இந்த கையில போட்டுக்கோ. போட்டுக்கோ. கரெக்டா இருக்குது. இன்னும் பிக்காச்சு வரல. இது சிப்பர் இல்ல. ஓ பேக்கர் வச்சுக்கணும்.